சேனல் அஃபிஷியல் ND ப்ளஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வெஹிக்கிளுக்கு நம்பர் பிளேட் ஃப்ரேம் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இல்லை அந்த அன்பாக்ஸ் வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோ இந்த ப்ராடக்ட் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து வந்துருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே நம்பர் பிளேட், வண்டியோட நம்பர் பிளேட்டோட கவர் தான் வந்துருக்கு. அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பிளேட், வண்டியோட நம்பர் பிளேட் பாக்ஸ் இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் பிளேட் ஃப்ரேம். அதில் பேசிக்கிறீங்க. இதை இன்னொரு பிடி பிடிக்கணும். இன்னும் எத்தனை கவர் போட்டுக்காங்க கவர். வண்டியோட கவர். இந்த ஃப்ரேம் வந்து பேக் சைடு, வண்டிக்கு பேக் சைடு வரும். இந்த ஃப்ரேம் வந்து வண்டிக்கு ஃப்ரண்ட் சைடு வரும் கவர். இந்த கவர் போட்டாச்சுன்னா சேஃப்டியாக இருக்கும். நம்ம இப்போ ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் படி வருது பார்த்திங்கன்னா, நம்பர் பிளேட்டெல்லாம் அகேண்டி போட்டு அந்த நம்பர் பிளேட்டுக்கெல்லாம் இது சேஃபாக இருக்கும். ஆனால் அது வந்து நம்ம சர்வீஸுக்கு எங்கனாலும் விட்டாலும் கூட அந்த நம்பர் பிளேட்டில் கை வச்சு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால அந்த கவர் நம்ம மென்ஷன் பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிரிப்பாக இருக்கும். இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க, நல்லா குவாலிட்டியாகவும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த நம்பர் பிளேட்டு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர் பிளேட்டு குவாலிட்டியாக நல்லா நீட்டாக. இது ஃப்ளிப்கார்ட் ஆர்டர் பண்ணி நல்லா பக்காவாக நீட்டாக பண்ணி பேக்கேஜ் எல்லாம் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு தேவையான டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போட்டு வாங்கிக்கலாம். ஓகே, இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.